பொங்கல் முடிந்த அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். 90s காலத்து கிராமம். அன்று முழுக்க திருவிழா போல இருக்கும். விடியற் காலையிலேயே மாடுகளை குளிப்பாட்டி மஞ்சள் தடவி கொம்புகளுக்கு நிறம் பூசி மாலைகள் போட்டு அலங்கரிப்பார்கள். நம்ம குடும்பம் நன்றாக இருக்க நீதான் காரணம் என்று மாடுகளின் காதில் அன்போடு சொல்வார்கள். வீட்டின் முன் வாழை இலை, பொங்கல் சாதம், கரும்பு, மஞ்சள் செடி. மாடும் குடும்ப உறுப்பினர்தான் என்ற உணர்வு அந்த நாளில் தெளிவாக தெரியும். ஜல்லிக்கட்டு, தீரமும் மரியாதையும். அடுத்தது ஜல்லிக்கட்டு. ஊரே திரண்டு வாடிவாசல் பக்கும். மத்தளம் சத்தம், சங்கு ஓசை, கூட்டத்தின் ஆரவாரம். வீரர்கள் வேட்டியும் துண்டும் கட்டி, கண்களில் துணிவு. அடங்கப்பா என்று கூச்சல் எழ காளை வெளியே பாயும். அது வன்முறை அல்ல, மனிதனுக்கும் மாட்டுக்கும் இடையிலான பரஸ்பர மரியாதை. வீரனின் பலமும் காளையின் சக்தியும் ஒரே நொடியில் மோதும். ஜல்லிக்கட்டுக்கு பிறகு காளைக்கு முதல் மரியாதை. மாலை, வாழைப்பழம், அன்பான தடவி. மாட்டுப் பொங்கலும் ஜல்லிக்கட்டும் தமிழரின் பெருமை.